லெஃப்டில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் நம்ம போயிட்டு இருக்கோம். பர்ஜ் துபாய் மால் வந்து அங்கே இருக்குது. ஸோ நிறைய பேர் கேட்டாங்க, இப்போ நம்ம போகிற மண்ணுக்கு துபாய் எப்படி இருக்குது, இன்னும் அவ்வளோ காடி இருக்குது பாருங்கள். துஞ்சோ கிரேத்தா சும்மா டெப்பந்து எவ்வளோ காடி இருக்குது பாருங்கள். ஓகே, லெஃப்ட் அண்ட் ரைட் யூனோ. ஸோ நீங்கள் என்ன நினச்சிங்களோ, எதிர்பார்க்குற மாதிரி நியூஸில் படிக்கிறீங்களோ, சம்டைம்ஸ் இட்ஸ் நாட் என்டையர்லி ட்ரூ. ஓகே, நியூஸில் நீங்கள் படிச்சிங்கன்னா வந்து நாட் என்டையர்லி ட்ரூ. இட்ஸ் அப்சல்யூட்லி ஃபைன், அப்சல்யூட்லி ஓகே. நம்மளாம் பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்கோம். நியூஸில் இது என்ன எப்படி படிக்கிறீங்க, அந்த ஸ்கேரி நியூஸ்லாம் ஆக்சுவலி ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு வாரம் அங்கே இருக்கேன், இன்னும் ஒரு மாதம் 5 வாரம் அங்கே தான் இருப்போம். பொண்ணாவ நத்திங்களா, எல்லாம் சேஃபாக தான் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி வந்து நம்ம துபாய் மால். இப்போ டெம்பரேச்சர் வெதர் வந்து ஒரு 37, 38, 40 டிகிரிஸ் இருக்குது. காடியில் வந்து 40 டிகிரிஸ்லாம் டெம்பரேச்சர். ஓகே, ஸோ ஓட்டுறது வந்து ஆஃப்கோர்ஸ் ஆன் அவர் லெஃப்ட் சைட். ஓகே, ஸோ துபாய் மால் கொஞ்சம் கிட்டியாக சேர்ந்தோன்னே நான் சொல்லிடுறேன். ஓகே, தென் வில் ஷோ யூ. நீங்கள் ஜலான் நம்ம கூட ஜலான் பண்ணுங்கள். ஓகேயா? ரைட்.